Hi friends, welcome back to Moly kitchen. இன்னைக்கு பாருங்க நல்ல கருமுறா பொட்டேட்டோ ஃபிங்கர் எடுத்துட்டு வந்திருக்கோம் பாருங்க. நல்ல டேஸ்டியான ஃபிங்கர் இது. பொட்டேட்டோ ஃபிங்கர் அப்படி சொல்லுவாங்க. நல்ல சாஸ்ல வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியானது இது. எல்லாரும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் ரெட் கலர்ல இருந்தால் அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து பெல் ஐக்கனில் போய் அந்த ஆல் அப்படின்னு எனேபிள் பண்ணால் உங்களுக்கு நான் வீடியோ போடும்போதெல்லாம் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? தேங்க்யூ. இன்றைக்கி நாம் செய்ய போன டிஷ்ஷுக்கு வேண்டிய இன்க்ரீடியன்ஸ் பாருங்கள். ஒரே ஒரு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கோம். மைதா மாவு, தேவைக்கு மைதா மாவு, காஷ்மீரி சில்லி பவுடர், மஞ்சள் தூள், சால்ட்டு, பச்சை மிளகா குட்டி குட்டியாக கட் பண்ணி, ரொம்ப காரம் இல்லாத பச்சை மிளகா குட்டியாக ஒன்று போடும். அப்புறம் வந்து கொத்தமல்லி, சரிங்களா? அப்புறம் ஒரே ஒரு எக்கு, இவ்வளோதான் நம்மளுக்கு தேவை. இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு கேட்டால், இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்து ஃபஸ்ட்டு இந்த உருளைக்கிழங்கு நல்லா மேஷ் பண்ணிக்கணும். நல்லா பொட்டி மாதிரி மேஷ் பண்ணிக்கணும். சரிங்களா? இது வந்து எந்த இதுவும் இருக்கக்கூடாது, ஒரு கட்டி கூட இல்லாமல் மேஷ் பண்ணிக்கணும். நல்லா மேஷ் பண்ணிட்டு மேஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு கரண்டி வச்சு கூட நல்லா எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நல்லா மேஷ் ஆகிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் 1 by 1 எல்லாமே போட்டுக்கோங்க. எல்லாமே இதில் போட வேண்டியதுதான். எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இது கூட நம்ம போட வேண்டியது கொஞ்சம் கரம் மசாலா. அது ஒரு டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக, நிறைய போட மாட்டேன். கரம் மசாலா ஒரு 2 பிஞ்சு போட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட எக்கு இதில் ஒரே ஒரு எக்கு பாருங்கள், அது இதில் ஊற்றிக்கலாம். ஒரு எக்கு உடச்சி வச்சுருக்கோம், ஒரே ஒரு எக்கு இருக்கும், அது இதில் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் பாருங்கள், நல்லா நல்லா பிசைஞ்சு போச்சு. இப்போ நம்மளுக்கு தேவைக்கு மைதா மாவு போட்டுக்கலாம். எவ்வளோ போடணும்னு போட்டு முடிச்ச பிறகு சொல்கிறேன். இது வந்து முட்டை பெருசாக இருக்குதோ சின்ன இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு கூட ஒரு சில உருளைக்கிழங்கு வந்து நிறைய தண்ணி குடிக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அது கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இது பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து எல்லாருக்கும் ஃபிங்கர்னால் எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம வந்து பொட்டேட்டோ ஃபிங்கர் செய்யலாம் அப்படி இந்த ஐடியா தான் நம்ம செய்கிறோம். கையில் ஒட்டிக்கும், அதனால் கொஞ்சம் ஒரு சொட்டு எண்ணெய் கையில் ஒட்டிக்காமல் இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு பிசைஞ்சிட்டு பிறகு கடைசியில் தான் நம்ம எண்ணெய் போட்டு ரெடி பண்ணுவோம். இது வரைக்கும் எவ்வளோத்தும் மாவு போட முடியுமோ அவ்வளோத்தும் மாவு போட்டு சப்பாத்தி மாவோட கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சிட்டே வரும். இது வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்காக இருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நாங்கள் காஷ்மீரி சில்லி போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு வந்து சுத்தமாக காரம் இருக்காது. காஷ்மீரி சில்லினா வெறும் கலருக்காக மட்டும்தான். கார மிளகாத்தூள் போட்டால் தான் காரம். இது நல்லா கலர் இருக்கும். அதுக்காக தான் நம்ம அந்த மிளகாத்தூள் போடுறோம். காஷ்மீரி சில்லி, அதாவது திக்காலா லால் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட்லேயே இந்த சக்தி மசாலா அவங்க கம்பெனியோடது தான் நான் எப்பவும் யூஸ் பண்ணுவேன். இல்லைன்னா அதுக்குன்னு ஒரு மிளகா இருக்குது, அந்த மிளகா வாங்கி நம்ம அரைக்கணும். நம்ம காஞ்ச மிளகா இருக்குது இல்லையா, அதே மாதிரி தான் அதுவும் இருக்குது. அது காஷ்மீரி லால்னு சொல்லுவாங்க, காஷ்மீரி சில்லின்னு சொல்லுவாங்க. நம்ம சாதா யூஸ் பண்ண சில்லி கிடையாது அது. அப்போ அதை மாதிரி பிசைஞ்சு பாருங்கள், நல்லா பிசைஞ்சு கொண்டு வந்துட்டோம் பாருங்கள். நல்லா அடிச்சு முழுசாக மாவு 3/4 கப்பு, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது பாருங்கள். ஒருத்தம் தேவைப்படாது. இல்லை வேணும்னா நம்ம போட்டுக்கலாம், இதுவும் போட்டுக்கலாம். நம்ம இதுவும் போட்டுக்கிட்டோம் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காயிடும்போது நல்லா கரமுறைன்னு இருக்கும். ஏன்னா இது வந்து மைதா மாவு இல்லையா, அதனால் நல்லா ஸ்நாக் வந்து நல்லா கரமுறைன்னு இருக்கும். ஒரு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய்
இல்லை எந்த எண்ணெயோ நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அந்த எண்ணெய் கை ஒட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு எண்ணெய். நீங்கள் வீட்டில் சமையல் பண்ண எந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்குன்றதுனால அது கொஞ்சம் ஒட்டிக்கும், அதனோட தன்மையே அதுதானே. உருளைக்கிழங்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி அப்படி பண்ணால் அது எல்லாமே ஒட்டுறது எல்லாமே வந்துடும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்கள். சின்ன பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வரும்போது இதை மாதிரி பொரிச்சு கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம ஃபுல்லாக இது இன்னும் கொஞ்சமாகவும் இருக்குது, ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்த பிறகு நம்ம வந்து எண்ணெயில் ஒன்று ஒன்றா போட்டு அப்படி லைனாக போட்டு பொரிக்க போகிறோம். அது எப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சப்பாத்தி கட்டையில் வச்சும் செய்யலாம். இது எல்லாம் நம்ம இஷ்டம் தான். அது இப்படி போட்டுட்டு அப்படியே எடுத்து எண்ணெயிலும் போட்டுக்கலாம். அதுக்குன்னு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள், நீட்டாக இருக்கும் பாருங்கள். அப்படியே கட் பண்ணி அப்படியே எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதான். அப்படியே சுற்றி போட்டுட்டு கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நேரத்துக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் செய்கிறது பாருங்கள். அதே மாதிரி இது எல்லாத்தையும் போட்டு இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். நல்லா ஒரே சைஸில் எடுத்தோம்னா பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. கொஞ்சம் நீட்டு கம்மி. இது இப்படி சுட்டிக்க வேண்டியது. இது 1 by 1 எடுத்து போடணும். ரொம்ப இல்லாமல் பார்த்துக்கணும். ரொம்ப இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப குறைஞ்சும் போயிடக்கூடாது. இதே மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தீ வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு போட்டது எண்ணெய் சுட்டுருச்சுனாலும் ரொம்ப டார்க்காக போயிடும். உடனே திருப்பி போட்டுக்கணும். உள்ளே எல்லாமே வேக வச்சு தானே, அதனால நமக்கு அந்த இந்த மாதிரி திருப்பி போட்டு எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு வரேன். சிம்மில் வச்சு கொண்டு வரேன். கொஞ்சம் இது வந்து உருளைக்கிழங்கு இல்லை, உருளைக்கிழங்கு எண்ணெய் ரொம்ப கொதிச்சு வச்சுன்னா அப்படியே கருப்பாக கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கணும். எப்பவும் ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்மில் போட்டுட்டு தான் இது பொரிக்கிறதுக்கு போடணும். எண்ணெய் ரொம்பவும் கொதிச்சு போயிடுச்சுன்னா என்ன ஆகும், கலர் மாறிடும். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு ட்ரிப் எடுத்து நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ இது பாருங்கள், சிம்மில் போட்டிருக்கும் பாருங்கள். சிம்மில் போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துனா நல்லா வெந்தும் போயிடும். அதே போல் வந்து நல்ல கலர் வந்து நல்ல ரெட் கலர்லேயே கிடைக்கும். ரொம்ப தீ குறைஞ்சி போச்சு, கொஞ்சம் கூட்டிக்கும். இந்த சைடு அப்படியே திருப்பி போட்டு கொடுக்கணும். இப்படி காமிச்சினாலே அதுவே திரும்பிக்கும். எப்படி திரும்பி நல்லா ஃபிங்கர் மாதிரி வருது பாருங்க. காமிக்கிறேன் பாருங்க, பார்த்தீங்களா? இதை மாதிரி நம்ம வறுத்து எடுக்கணும். எல்லாமே வறுத்து எடுப்போம். வறுத்து எடுத்து நான் கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்க. டேஸ்டியான பொட்டேட்டோ ஃபிங்கர் ரெடி ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஃபுல்லாக செஞ்சு முடிச்சு எடுத்துகிட்டு வரேன். ரெடி ஆகிடுச்சு. For watching this video, thank you friends.